Hi friends, welcome to Rainbow Civil Service Academy. In this video, we have 6th standard first term civics first unit lesson. That is Understanding Diversity. In this lesson, we will talk about Indian history Unity in Diversity. That is the way to make so Indian culture related. So, that's the topic in the lesson. ஓகே நம்ம லெசனுக்குள்ள போவோம் சோ இந்தியா அப்படினாவே வந்துட்டு வேற்றுமை அதாவது வந்து டிஃபரன்ஸ் டைவர்சிட்டி இருக்கதா தான் வந்து இதுக்கு யூனிக் நேச்சர் அப்படினே நம்ம சொல்றோம் நம்ம ஊர்ல பாத்தீங்க அப்படினா டிஃபரண்ட் टाइप्स ஆஃப் ஃபுட் सेलिब्रेशन फेस्टिवल्स அதுக்கு அப்புறம் கல்ச்சர் அப்படிங்கறதே வேற வேற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு Dressing pattern ஃபுட் எல்லாமே चेंज ஆகும் So, diversity in India, India is the home for civilization. India is the second important, second civilization, Indus Valley civilization, India is the one. So, this is very important. Cultural diversity is the one we are talking about. Culture is the one we are talking about. That is very important. So, அதே சமயம் பாத்தீங்கன்னா நிறைய people வந்துட்டு நம்ம இந்தியாக்குள்ள migrate ஆகி வந்தாங்க like வந்து பாத்தீங்கன்னா Persian people வந்திருப்பாங்க மங்கோலியர்கள் வந்திருப்பாங்க ஆரியன்ஸ் வந்திருப்பாங்க நிறைய பேர் வந்துட்டு இந்தியாக்குள்ள வந்து செட்டில் ஆயிருப்பாங்க அதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுடைய இந்த டைவர்சிட்டிக்கு வந்து காரணமாக இருக்கு சோ இந்தியால இருக்கக்கூடிய முக்கியமான peoples வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு 4 5 races சொல்றாங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா Dravidians So, South India is also called Dravidians. Then, Negroids. Tribal people are called Negroids. Then, Aryans. So, Aryans are called Indus Valley Civilization. Then, Alpine. So, Alpine Malay Pagadil and Mongolites. That is Mongolians. Mongolian art learn the Vandanga and the Chengis Khan Rodia Valiton Trickle Abdina Solovum, Gelaran Sain the modern Indian races of the Namipurkum. So, the movement and migration of people is the reason for India's rich diversity. That is, Makkal Idam Payer and the migrate Ai or Edathan the Nerathak and the Settlaranga and the Yeda the Vinpadana India. So, another India Ivlo diversity record in Pakrum. Adatha Pathinga Abdina. So in namoorla enna enna mariyalla diversity irukku adala nam endha heading la padikka porona first landforms and lifestyles diversity modhalla landform la enna mari irukku adukku andha edathukku etha mari avangalude lifestyle la enna maatram irukku abingiradha paakka porom adutha social diversity paakka porom so samoogathila enna ella vetrumigal irukku religious diversity paakka porom adutha linguistic diversity ingra perla paakka porom then cultural diversity indha headings ellam keela dhaan vandu indha diversity lesson ah nama paakka porom So, landforms and lifestyle, India has a very unique features, physical features, like mountain, Himalayas, Western Ghats, Eastern Ghats, mountain. That is plateaus, so central highlands, Deccan plateau, peninsular plateau, plateau is very made on and all rivers and plains create, so world is the largest plain. Ganga Plain, Great Northern Plain, Indus and Ganga, and the river is the Northern Plain in India. So, these are all made by rivers, seas, and various types of weather patterns. And India, pathinga, abdina, India is subcontinent. Subcontinent is what is ஒரு கான்டினென்ட்னா அதுக்குன்னு ஒரு யூனிக் ஃபீச்சர்ஸ் இருக்கணும் அப்பதான் அது கான்டினென்ட்னு சொல்லுவோம் சோ ஈவன் தோ இந்தியாவோட லேண்ட் வந்து ரொம்பவே சின்ன லெவல்ல இருந்தாலும் இது ஏன் சப்கான்டினென்ட்னு சொல்றாங்கன்னா எல்லா விதமான யூனிக் ஃபீச்சர்ஸும் நம்ம இந்தியன் லேண்ட்ல இருக்கங்காட்டிக்கு இது சப்கான்டினென்ட் அப்படினு சொல்றோம் ஈவன் இந்தியன் ஓஷனுக்கு இந்தியன் ஓஷன் பேர் வந்ததக்கே காரணம் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய இந்த யூனிக் ஃபீச்சரான எல்லா விதமான ஃபிசிக்கல் ஃபீச்சரும் இருக்குிறதுனால தான் அடுத்து Physical and climatic features determine the economic activities of a particular region. Kandipanga ஒரு இடத்துல என்ன climate இருக்கோ அதே சமயம் என்ன மாதிரியான land features இருக்கோ அத பொறுத்து அந்த இடத்துல economic activities நடக்கும். Like plains ல வந்து main ஆ agriculture தான் பண்ணுவாங்க. Great Northern Plains ஃபுல்லும்
வீட் அண்ட் ரைஸ் தான் வந்து கல்டிவேட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நிறைய கல்டிவேட் பண்ணுறாங்க. எனவே வீட் ரைஸ் மேஜரான ஃபுட் கல்டிவேட் பண்ணுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா யூபி பீகாரில் வந்து அதிகமாக பீப்புள் பாப்புலேஷனும் சரி பாப்புலேஷன் டென்சிட்டியும் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்துட்டு விவசாயம் பண்ண முடியும். ஸோ அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக அங்கே தான் மக்கள் நிறைய செட்டிலும் ஆயிருக்காங்க. அண்ட் கோஸ்டல் ஏரியாஸ் அப்படின்னு எடுத்துகிட்டிங்கன்னா இந்தியாவுடைய கீழே சவுத்தில் வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லும் கோஸ்டல் ஏரியாஸ், அந்த ஏரியாவில் ஃபுல்லும் ஃபிஷிங் பண்ணுறாங்க. அண்ட் மவுண்டெயின் ரீஜன்ஸ் அப்படின்னு எடுத்துகிட்டிங்கன்னா இந்த லடாக், ஹிமாலயாஸ் அந்த ஏரியாலாம் போனீங்கன்னா அனிமல்ஸ் வளர்க்குறது தான் வந்து அவங்களுக்கு முக்கியமான வேலையாக இருக்கும். அதுலேருந்து ஊல் எடுக்கிறது. அண்டு நம்ம சைடில் வந்து அதாவது சவுத் சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா அந்த எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அங்கேயும் வந்துட்டு முக்கியமாக அந்த ஃபாரஸ்ட் ஓரியன்டான ஒர்க்கு தான் வந்துட்டு மவுண்டெயின் ரீஜனில் இருக்கிறவங்களும் பண்ணுவாங்க. அதே ஹில்லி லேண்ட்ஸ்கேப் எடுத்துகிட்டோம் அப்படின்னா மலைப்பகுதிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மலை குன்றுகள் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் ஊட்டி கொடைக்கானலாம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காஃபி டீ பிளான்டேஷன் இது மாதிரி பிளான்டேஷன் கல்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பிக்சரில். ஸோ வேலிஸ்னால் இப்படி தான் இருக்கும். வேலிஸ்னால் ரெண்டு மலைக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு மாதிரியான ஏரியா. மவுண்டெயின்னா பெரிய பெரிய ஒரு நல்லா லென்த்தாக ரொம்ப ஹைட்டாக இருக்கக்கூடியது. அடுத்து பிளைன்னா அப்படியே சமவெளி அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து ஐலேண்ட். ஸோ ஐலேண்ட்னா எல்லா பக்கமும் கடலால் சூழப்பட்டதுன்னா அதுதான் ஐலேண்ட்னு சொல்லுவோம். அடுத்து டெசர்ட். ஸோ டெசர்ட்னா ஃபுல்லும் பாலைவனம் தாங்க இது நம்மளுக்கு தெரியும். அண்ட் கோஸ்ட் லைன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்கு பக்கத்தில் கூடிய லேண்ட் தான் வந்து கோஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே. ஸோ இந்த லேண்ட் ஃபார்ம்ஸ் வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கங்காட்டிக்கு ஒவ்வொரு ரீஜியன்லேயும் இருக்கக்கூடிய ஃப்ளோரா அண்ட் ஃபானா அதாவது வந்து தாவரங்கள் பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வந்து ஒவ்வொரு ரீஜனுக்கும் டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்வியஸாக டெசர்ட்டில் இருக்கக்கூடிய அனிமல் பிளைன்ஸில் இருக்காது, பிளைனில் இருக்கக்கூடியது மவுண்டெயினில் இருக்காது, எல்லாமே டிபெண்ட் வேறு வேறு மாதிரி மாறும் ரைட்டுங்களா. ஸோ அனிமல் வெல்த் ஆஃப் அ பிளேஸ் டிபெண்ட்ஸ் அப்பான் தி நேச்சுரல் ஹேபிட்டேட். ஆப்வியஸாக நம்மளுக்கு தெரியும் எந்த இடத்துல அனிமல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து பொறுத்து தான் எவ்வளோ அனிமல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்ல முடியும். அண்ட் ஹியூமன் பீயிங் எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னா மனிதர்கள் அங்கே தான் விவசாயம் பண்ணிட்டு வாழ்கிறாங்க ஆப்வியஸாக. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லைவ்லிஹுட் ஆக்குபேஷன் எல்லாமே வந்து அந்த ஏரியாவுடைய கிளைமேட் அண்ட் லேண்ட் ஃபார்ம்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து சோஷியல் டைவர்சிட்டி. ஸோ சோஷியல் டைவர்சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தர் டிபெண்டன்ஸ் அண்ட் கோ எக்ஸிஸ்டன்ஸ் கண்டிப்பாங்க. இந்த சமுதாயத்தில் இந்தியாவில் யாரும் யாரையும் டிபெண்ட் பண்ணாமலாம் இல்லை. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி கம்யூனிட்டி இஸ் டிபெண்டிங் ஆன் அனதர் கம்யூனிட்டி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்யூனிட்டினா என்ன தெரிஞ்சுக்கணும், ஏ கம்யூனிட்டி இஸ் அ பிளேஸ் வேர் பீப்புள் லிவ் டுகெதர் வித் அ காமன் இன்ட்ரெஸ்ட். அதாவது ஒரே மாதிரியான இன்ட்ரெஸ்டோடு வாழக்கூடிய மக்கள் ஒரு இடத்துல வாழ்கிறாங்கன்னா அவங்கள தான் ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ லைக் பேசன்ஸ் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, லேபர் கம்யூனிட்டி, ஆர்டிசன் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்கள தான் சொல்லுவோம். பட் எனிவே ஆல் கம்யூனிட்டிஸ் டிபெண்டிங் ஆன் ஈச் அதர். ஸோ ஃபார்மரை லேபர் டிபெண்டாக தான் இருப்பாங்க, லேபரை வந்துட்டு பீசன்ஸ் வந்து டிபெண்டாக தான் இருப்பாங்க, ஆர்டிசன்ஸை எல்லாருமே டிபெண்டாக இருப்பாங்க. இப்படி வந்து ஒரு கம்யூனிட்டி இன்னொரு கம்யூனிட்டியே டிபெண்டாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து டூ யூ நோ வந்து இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ மேகாலயாவில் காசி ஹில் அப்படின்னு சொல்லுவாங்க. காசி ஹில்ல வந்துட்டு மவுண்ட் சின்ட்ராம் அப்படிங்கிற இடம் இருக்கு. ஸோ இந்த மவுண்ட் சின்ட்ராம் தான் உலகத்திலேயே ஹையஸ்ட் ரெயின்ஃபால் இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேர்ல்ட்ஸ் வெட்டஸ்ட் பிளேஸ் வந்துட்டு மவுண்ட் சின்ட்ராம் இன் மேகாலயாவில் இருக்கு. அடுத்து ஜெய்சல்மர் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய இடம், இதுதான் வந்துட்டு லோவஸ்ட் ரெயின்ஃபால் இருக்கக்கூடிய, இந்தியாவில் லோவஸ்ட் ரெயின்ஃபால் இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு சொல்றோம். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த ரெயின்ஃபால் இல்லாத ஏரியாக்கள் அதே சமயம் மலை ஹெவியாக பெய்யுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம ஊரில் இருக்குங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீமே வந்து பார்க்கலாம், மழையாக பெஞ்சிட்டு இருக்கிற இடம், ரெயின்ஃபாலே இல்லாத இடம் அப்படின்னு ரெண்டு எக்ஸ்ட்ரீமே நம்ம ஊரில் இருக்குது. அடுத்து ஃபேமிலி அண்ட் சொசைட்டி. ஸோ ஃபேமிலி இஸ் தி ஃபண்டமெண்டல் யூனிட் ஆஃப் அ சொசைட்டி. அதாவது ஒரு சமுதாயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதோட அடிப்படை அழகுடே வந்துட்டு ஃபேமிலின்னு தான் சொல்லுவாங்க. டூ டைப்ஸ் ஆஃப் ஃபேமிலி இருக்கும் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும், ஒன்று ஜாயின்ட் ஃபேமிலி அண்ட் நியூக்ளியர் ஃபேமிலி. ஸோ முதல்லலாம் ஜாயின்ட் ஃபேமிலிங்கிற செட்டப் தான் இருந்துச்சு, இப்போ தான் வந்துட்டு நியூக்ளியர் ஃபேமிலி வந்துட்டு அதிகமாக வந்துட்டுருக்கு. ஸோ எப்போவுமே வந்து ஃபேமிலிஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்பர்ஹுட் கூட ஒரு ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் நெய்பர்ஹுட் அந்த எல்லா ஃபேமிலியும் சேர்ந்து ஒரு வில்லேஜை ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபேமிலி வந்து சேர்ந்து க்ரியேட் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒரு சிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ தே ஆர் ஆல்சோ டிபெண்டிங் ஆன் ஈச் அதர், அவ்வளோதாங்க. ஸோ தீஸ் கம்யூனிட்டிஸ் ஆர் யுனைடட் அண்ட் இன்டர் டிபெண்ட் சோஷியலி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் டைவர்சிட்டி. ஸோ நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க கிளியராக, இந்தியா வந்து செக்குலர் நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது செக்குலர்னால் மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்தியன் கவர்மெண்ட், அதாவது இந்திய அரசு, இந்திய நாடு அப்படிங்கிறது எல்லா ரிலீஜனையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணக்கூடியது, எதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷலைசேஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து கிளியராக வந்து கான்ஸ்டியூஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ த ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜியன் இஸ் அவர் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். எக்ஸாக்ட்லிங்க, நம்மளுக்கு ரிலீஜியஸை ஃபாலோ பண்ணுறது அவங்கவுங்களுடைய இஷ்டம் அப்படின்னு எக்ஸாக்டாக வந்து கான்ஸ்டியூஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்தியா எடுத்துட்டோம் அப்படின்னா இட்ஸ் அ பர்த் பிளேஸ் ஆஃப் மெனி ரிலீஜன் ஆக்சுவலி. ஸோ பார்த்தீங்கன்னா எது இல்லைனா ஹிந்துயிசம், அடுத்து சீக்கிசம், புத்திசம், ஜெயினிசம், இந்த நான்கு ரிலீஜனும் வந்து இந்தியாவிலிருந்து ஆரிஜின் ஆகி தான் உலகத்துக்கே பரவி இருக்குது. ஸோ அதையும் இல்லாமல் மற்ற நிறையா ரிலீஜன் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களும் இங்கே இருக்காங்க. ஸோ இந்தியாவில் ஆரிஜின் ஆனது மட்டும் இல்லாமல் மற்ற ரிலீஜன் ஃபாலோ பண்ணக்கூடிய கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, அதே போல் இஸ்லாம் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, ஜொராஸ்ட்ரியனிசம் அப்படிங்கிற மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, பார்சிசம், அது மாதிரி நிறைய மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. இன்ஃபேக்ட் உலகத்துலேயே இரண்டாவது அதிகமாக இஸ்லாம் மக்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தாங்க, ஆஃப்டர் இந்தோனேஷியா. ஸோ இப்படி நிறைய ரிலீஜியஸ் பேஸ்டான பீப்புள் வந்து எல்லாரும் வந்துட்டு ஒன்றா கோ எக்ஸிஸ்ட் ஆகிட்டு இருக்கும் ஹார்மோனியலாக. அதுதான் வந்து விஷயம் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவங்களும் ஒவ்வொரு விதமாக வந்து ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணாங்க. எல்லா மதத்துடைய ஃபெஸ்டிவலுக்கும் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம இந்தியாவுடைய பியூட்டியே. ஸோ த வைடு வெரைட்டி ஆஃப் ஃபெஸ்டிவல் செலிப்ரேட்டட் இன் இந்தியா இஸ் அ ட்ரூ மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் இட்ஸ் ரிச் கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷன்ஸ். ஸோ பொங்கல் தீபாவளியில் இருந்து நம்ம மிலாடி நபி, ஸோ ரம்ஜான், குருநானக் ஜெயந்தி வரைக்கும் நம்ம வந்துட்டு ரக்ஷாபந்தன் வரைக்கும் நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா அந்த தசரா எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட் ஹாலிடேவும் இருக்குது. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மதத்தையும் ஒரு மதத்துக்கு ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் லீவ் கொடுத்து இன்னொன்று கொடுக்காமல் இருக்கக்கூடாது இல்லைங்களா. ஸோ கிளியராக எல்லா மதமுமே எங்களுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத ட்ரீட் பண்ணுற விதமாக இந்த பப்ளிக் ஹாலிடேவெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்துட்டு எவ்வளோ டைவர்சிட்டியோடு அதையும் வந்துட்டு அதுலேயும் ஹார்மோனியலாக வந்து வாழக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ திஸ் ஃபெஸ்டிவல்ஸ் வந்துட்டு என்ன நோட் பண்ண வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல் டைவர்சிட்டி ஆஃப் இந்தியா வந்து கிளியராக நம்மளுக்கு சொல்ல வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதான். ஸோ தோடா ட்ரைபிள் பீப்புள், இந்த தோடா ட்ரைபிள் பீப்புள் அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ட்ரைபிள் குரூப்புங்க. அவங்களுடைய ஒரு டான்ஸ் ஃபார்ம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து லிங்குயிஸ்டிக் டைவர்சிட்டி, அதாவது வந்து நம்மளுடைய லாங்குவேஜ் டைவர்சிட்டியை பற்றி சொல்கிறாங்க. ஸோ 2001 சென்சஸ் படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 122 மேஜர் லாங்குவேஜஸ் இருக்குது. அதே சமயம் 1599 அதர் லாங்குவேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த எல்லா லாங்குவேஜஸ்மே வந்து 4 மேஜர் இந்தியன் லாங்குவேஜ் ஃபேமிலிக்குள்ளே தான் வர்றாங்க. ஒரு 4 லாங்குவேஜ் ஃபேமிலிக்குள்ளே தான் அந்த என்டையர் ஒரு 1800 இருக்கு இல்லைங்களா, 600-700 இருக்கு இல்லையா, அது வந்து ஃபுல்லுமே இந்த 4 தான் வருது. ஒன்று இந்தோ ஆரியன், அடுத்து திராவிடியன், அடுத்து ஆஸ்ட்ரோ ஏஷியாட்டிக் அண்ட் சினோ திபெத்தியன். இந்த 4 ஃபேமிலிக்குள்ளே தான் எல்லா லாங்குவேஜஸும் நம்ம இந்தியாவில் பேசப்படுது வரக்கூடியது. ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜை பற்றி வி ஹாவ் டு நோ தட் இட் இஸ் தி ஓல்டஸ்ட் திராவிடியன் லாங்குவேஜ் இன் இந்தியா. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய திராவிடியன் லாங்குவேஜஸ்லேயே ஓல்டஸ்ட் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஸோ அந்த காலகட்டங்கள், அதாவது பழைய காலகட்டங்கள்லேயே வந்துட்டு ஆரியன்ஸ் உள்ள வர்றாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு யூரோப்பியன்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் செட்டில் ஆகிறாங்க. ஸோ அதனுடைய இம்பேக்ட் வந்து நம்ம இந்தியாவில் அதிகமாகவே இருக்குங்க. இன்றைக்கும் இங்கிலீஷில் வந்து நம்ம படிக்கிறோம் பேசுகிறோம், இப்போது ஃபுல்லாக வந்துட்டு அஃபிஷியலாகவே நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அஃபிஷியலாக வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்தளவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் வந்து இங்கே செட்டில் ஆனது தான். ஸோ பிஃபோர் தட் டூ யூ நோவில் வந்து ஒரு இம்பார்ட்டனானது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா ரெகக்னைசஸ் 22 லாங்குவேஜஸ் அஸ் அஃபிஷியல் லாங்குவேஜஸ். இந்தியன் கான்ஸ்டியூஷனில் 8th ஷெடியூலில் வந்துட்டு இந்த 22 லாங்குவேஜஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினலாக 14 லாங்குவேஜஸ் தான் இருந்துச்சு, இப்போ 22 லாங்குவேஜஸ் ஆட் பண்ணிட்டாங்க, மொத்தமாக 22 இருக்குது. ஸோ இந்த 8th ஷெடியூலில் இருக்கிற எல்லா லாங்குவேஜையும் வந்துட்டு அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மொழிகளை வந்துட்டு அஃபிஷியலாக நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து 2004 தான் ஃபஸ்ட்டு கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது நம்ம தமிழ் மொழியை தான் வந்து ஃபஸ்ட்டு கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு அப்ரூவ் பண்ணுறாங்க. கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி அப்படின்னு வந்து சொல்லுவோம் ரைட்டுங்களா. அது இல்லாமல் 5 அதர் இந்தியன் லாங்குவேஜஸ் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
மலையாளம், கன்னடா, தெலுங்கு, ஒடியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய, அதுக்கப்புறம் சான்ஸ்கிரிட். ஓகேங்களா? ஸோ கடைசியாக கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணது ஒடியா. ஸோ ஒடியா லாங்குவேஜ் தான் வந்து கடைசியாக வந்துச்சு. ஸோ தமிழுக்கு அப்புறம் சான்ஸ்கிரிட் செகண்டாக வந்துட்டு கிளாசிக்கல் லாங்குவேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜ் கெயின்டு ப்ராமினன்ஸ் ஆஃப்டர் 1947. ஏன்னா இந்தியாவை வந்து இணைக்கக்கூடிய அலுவல் மொழியாக வந்து அதுதான் இருக்குது. சரி, ஓகே, அப்போ வந்துட்டு நம்ம வந்து அது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனாக ஸ்கூலில் வச்சுப்போம், அதே போல் கம்யூனிகேஷன், அஃபீஷியல் கம்யூனிகேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வச்சுருக்காங்க. ஸோ மேக் இட் ஷுர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்துட்டு அஃபீஷியல் லாங்குவேஜ் கிடையாது, இட்ஸ் ஒன்லி ஃபார் அஃபீஷியல் கம்யூனிகேஷன் பர்பஸில் கூடியது. இந்த 22 லாங்குவேஜில் இங்கிலீஷ் கிடையாது, இந்திய மொழிகள் மட்டும்தான் வந்து அந்த 22 லாங்குவேஜஸ்குள்ளே வரும். ஸோ இந்தியாவை பார்த்தீங்க அப்படின்னா, ஆஸ் பர் 2001 சென்சஸ் படி ஹிந்தி பேசுகிறவங்க 41% அண்ட் தமிழ்மொழி பேசுகிறவங்க வந்துட்டு 5.91% இருக்காங்க. அடுத்து கல்ச்சுரல் டைவர்சிட்டி. ஸோ கல்ச்சர் மீன்ஸ் டு கஸ்டம்ஸ் அண்ட் ப்ராக்டிஸ் ஆஃப் பீப்புள். அதாவது வந்து ஒரு ஒரு லாங்குவேஜ் அண்ட் அவங்களுக்குனே ஒரு யூனிக்னஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் ஒரு கல்ச்சர் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? அவங்களுக்குன்னு ஒரு சோஷியல் ஹேபிட் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு மியூசிக், ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோடு, ஈவன் தோ அந்த சமையலே வந்துட்டு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் கல்ச்சுரல் டைவர்சிட்டிக்கு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரகதீஸ்வரா டெம்பிள், சென்ட் தாமஸ் அண்ட் தாஜ்மஹால், சாஞ்சி ஸ்டூபா, காந்தாரியா மகாதேவ் டெம்பிள், கொனார்க் சன் டெம்பிள், த தில்வாரா ஜெயின் டெம்பிள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆர்கிடெக்சரோடு இருக்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் வந்து கல்ச்சுரல் டைவர்சிட்டியை மீன் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஸோ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு கல்ச்சரை ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களுடைய சோஷியல் பிஹேவியர், அவங்களுடைய இன்ட்ராக்ஷனே வந்து பர்ஃபெக்டாக அவங்க இந்த கல்ச்சரை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு நம்மளால் ஃபைன் பண்ணிக்க முடியும். அண்ட் தேரோட அவங்களுடைய சோஷியல் பேட்டர்ன் வந்துட்டு யூனிக்காக இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு கல்ச்சரை ஃபாலோ பண்ணவங்களுக்கும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்கும். அண்ட் ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் ஆர் அன் இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் எவ்ரி கம்யூனிட்டி, கண்டிப்பாங்க. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் ஒவ்வொரு விதமான ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அடுத்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எப்பிகிராஃபிக் வந்து கிடச்சிருக்கு. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மூலமாக வந்து எழுதப்பட்ட நூல்கள் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ ரிட்டன் ஃபார்ம் ஆஃப் எனி திங், அதான் வந்து எபிகிராஃபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த எபிகிராஃபி வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா எடுத்ததுலேயே 60% இந்தியா முழுக்க எடுத்தது 60% தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்திருக்கு, அதுவும் ஃபுல்லு தமிழ் ஸ்கிரிப்டு. ஸோ இப்போவும் கீழடியில் வந்துட்டு 7 கட்ட ஆய்வு வந்து இப்போ ரீசெண்டாக போய்கிட்டு இருக்கு. திஸ் இஸ் வாட் ஹேப்பனிங். ஸோ மேக் இட் ஷுர் தமிழ்நாட்டில் தான் வந்துட்டு அந்த எவிடென்சஸ் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க பார்க்குறப்ப 60% வந்து பழைய காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து, ஸோ இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக 28 ஸ்டேட்ஸ் அண்ட் 8 யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றும் அவங்களுக்குன்னு ஒரு ரிச் ட்ரெடிஷன் அண்ட் யூனிக்னஸ் வச்சுருக்காங்க. அடுத்து பாப்புலர் டான்ஸஸ் ஆஃப் இந்தியா. ஸோ இந்தியாவுடைய டான்ஸஸ் ஃபார்ம்ஸ் பற்றி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி எதுக்காக டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டு செலிப்ரேட், அதாவது ஃபங்க்ஷன் வருது அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே போல் ஒர்ஷிப், சாமி கும்புறதே வந்து டான்ஸ் ஆடி கும்பிடுவாங்க. அண்டு ஆஸ் அ கெஸ்டர் ஆஃப் தேங்க்ஸ் கிவிங் அண்டு ஜாய், அதாவது வந்து அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் சரி, தேங்க்ஸ் கிவிங்க்கும் சொல்லி சரி வந்துட்டு இவங்க டான்ஸ் மூலமாகவும் பண்ணுவோம். ஸோ டான்ஸ் ஆஃப் இந்தியா ரிஃப்ளெக்ட் இட்ஸ் கல்ச்சுரல் ரிச்னஸ். உண்மையாகவேங்க எல்லா ஊருக்கும் ஒவ்வொரு தனித்தனி டான்ஸ் ஃபார்ம்ஸ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா மியூசிக்கும் அப்படி தாங்க. ஸோ மியூசிக் அண்ட் டான்ஸ் கோ ஹேண்ட் இன் ஹேண்ட், அதாவது வந்து மியூசிக் அண்ட் டான்ஸ் ரெண்டுமே வந்துட்டு ஒன்றோட ஒன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மியூசிக்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்று ஹிந்துஸ்தானி மியூசிக், இன்னொன்று கர்நாட்டிக்கு, கிளாசிக்கல் தமிழ் மியூசிக்கு, ஃபோக் டான்ஸ், ஃபோக் மியூசிக், ஃபோக் டான்ஸ் இருக்குது. அடுத்து லவானி, ஹாசில் ஆர் சம் ஆஃப் தி பெஸ்ட் மியூசிக்ஸ் இன் இந்தியா. So, there are songs from various languages composed by blending these different forms of music. நம்மளே பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ கிளாசிக்கல் வெஸ்டர்ன் இது ரெண்டே மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதே போல் தான் ஒவ்வொன்றையும் வந்து மிக்ஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் வந்து பாடுறப்போ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபார்ம்ஸ் ஆஃப் மியூசிக்ஸ் வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இங்கே வந்து பிக்சரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கதக் வந்து நார்த் இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியது. அடுத்து சத்தாரியா அப்படிங்கிறது அசாமில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டான்ஸ் ஃபார்ம். அடுத்து மணிப்பூரில் மணிப்பூரி, இட்ஸ் வெரி வெரி ஃபேமஸ் இன் மணிப்பூர். ஒடிசாவில் ஒடிசி டான்ஸு. அடுத்து கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா யக்ஷகானா அப்படிங்கிற ஒரு டான்ஸ் ஃபார்ம் இருக்குது. அடுத்து ஆந்திராவில் பார்த்திங்கன்னா குச்சிப்புடி, ரொம்பவே ஃபேமஸ். அடுத்து தமிழ்நாட்டில் பரதநாட்டியம்,
அண்ட் கேரளானா கதகளி ரைட்டுங்களா. ஸோ தீஸ் ஆர் தி ஃபேமஸ் டான்ஸ் ஃபார்ம்ஸ் இன் இந்தியா. ஸோ இதில் வந்து ஃபோக் டான்ஸஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் வந்து மெயினான டான்ஸஸ். அது இல்லாமல் ஃபோக் டான்ஸஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை டான்ஸ் ஃபார்ம்ஸ் இருக்குது பாருங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து கேரளம் பார்த்திங்கன்னா தெய்யம், மோகினி ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபோக் டான்ஸஸ் இருக்குது. அடுத்து பஞ்சாபில் பாங்க்ரா அப்படிங்கிற டான்ஸ் ஃபார்ம் இருக்குது. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பார்த்திங்கன்னா தும்ஹல் அப்படிங்கிற டான்ஸ் ஃபார்ம். குஜராத்தில் கர்பா அண்டு தாண்டியா இந்த ரெண்டு டான்ஸ் ஃபார்ம்ஸ் இருக்குது. அடுத்து ராஜஸ்தானில் பார்த்திங்கன்னா கல்பீலியா அண்டு கூமர். அண்டு உத்தரப்பிரதேஷில் பார்த்திங்கன்னா ராஸ்லீலா அண்டு சோலியா. இந்த ரெண்டு ஃபார்ம் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஃபோக் டான்ஸ் ஃபார்ம்ஸ். அண்டு அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் பிஹூ அப்படிங்கிற டான்ஸ் ஃபார்ம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஃபோக் டான்ஸ். அண்ட் யுனைட்டி இன் டைவர்சிட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான டைவர்சிட்டி இருந்தாலும் அதுதான் நம்மளுக்குன்னு ஒரு டிஃப்ரென்சியேட் பண்ணி உலகத்து முன்னாடி நம்மளுக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நேஷ்னல் ஃப்ளாக் அண்டு நேஷ்னல் ஆந்தமில் வந்து நம்ம பெருமை கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன தான் வந்து டைவர்சிட்டி இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே நாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறது மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து மெயினாக இண்டிபெண்டன்ஸ் டே, ரிபப்ளிக் டே, காந்தி ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா நம்மளுடைய டைவர்சிட்டியை தாண்டி நம்மளாம் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து யுனைட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்னு வந்துட்டு இந்தியாவை சொல்லுவாங்க ஜெய். மெயினாக யார் இப்படி வந்து காயின் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அவரோட புக்கான டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புக்கில் நம்மளுடைய முதல் பிரைம் மினிஸ்டர் வந்து இந்தியாவை யுனைட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிற வார்த்தையில் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ இந்தியா ஹேஸ் அ மல்டி கல்ச்சுரல் சொசைட்டி, பல விதமான கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய சமுதாயத்தை கொண்டிருக்கோம். ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிலீஃப்ஸ், கஸ்டம்ஸ் அண்டு கல்ச்சுரல் ப்ராக்டிசஸ் இருக்குது. பட் ஆனால் அதை தாண்டி ஒரு காமனான ஒரு கஸ்டம்ஸும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அண்ட் தி டிராஃப்டிங் ஆஃப் அவர் கான்ஸ்டியூஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆம்பிள் எவிடன்ஸ் டு தி ஸ்பிரிட் ஆஃப் யுனைட்டி ஆஃப் இந்தியா. ஸோ நம்ம இந்தியா வந்து என்னதான் வெவ்வேறு விதமான கல்ச்சரையும் சொசைட்டியும் கொண்டதாக இருந்தாலும் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நின்னோம். அதே சமயம் நம்முடைய கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கும் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா எழுதுனாங்க. எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணுற மாதிரியான ஒரு கான்ஸ்டியூஷன் தான் நம்ம வச்சுருக்கோம். இதே வந்து நம்மளுடைய யுனைட்னஸை வந்துட்டு காட்டுது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து விஏ ஸ்மித் அப்படிங்கிறவர் வந்துட்டு நம்ம இந்தியாவை என்னன்னு சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனாலஜிக்கல் மியூசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் ரேசியல் டைப்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்வியஸாங்க, தமிழ்நாட்டிலேருந்து நம்ம காஷ்மீர் போகிறோன்னா என்டையராக ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ரேசஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதுவே நார்த் ஈஸ்ட் இந்தியா போனோம்னா என்டையர்லி வேறு மாதிரி இருப்பாங்க. ஓகே, ஸோ ரீகேப் பண்ணிடுவோம். இந்தியா இஸ் தி லேண்ட் ஆஃப் யுனைட்டி இன் டைவர்சிட்டி. அடுத்து டைவர்சிட்டி ஸ்டேட் ஆஃப் பீயிங் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஈச் அதர். அண்ட் லேண்ட் ஃபார்ம்ஸ் அண்ட் கிளைமேட் ஹாவ் அன் இம்பேக்ட் ஆன் டைவர்சிட்டி. கண்டிப்பாங்க, நில அமைப்பும் கிளைமேட்டும் கண்டிப்பாக நம்மளுடைய டைவர்சிட்டியில் இம்பேக்ட் பண்ணுது. அடுத்து ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் அண்ட் கிளைமேட்டிக் கண்டிஷன் டிட்டர்மைன் தி எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் அ ரீஜன். ஸோ ஒரு இடத்துடைய எக்கனாமிக் ஆக்டிவிட்டி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துடைய ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ், அதாவது லேண்ட் ஃபார்ம்ஸ் அண்ட் கிளைமேட் தான் வந்து டிட்டர்மைன் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் லேண்ட் ஃபார்ம்ஸ் இருக்கங்காட்டிக்கு ஃப்ளோரா அண்ட் ஃபானா வந்து டிஃப்ரெண்டாக ஒவ்வொரு ஏரியாலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து லிங்குவிஸ்டிக், ரிலீஜியஸ், சோஷியல் அண்ட் கல்ச்சுரல் டைவர்சிட்டியும் நம்ம இந்தியாவில் இருக்குது. ஸோ இந்தியா இஸ் அ சப்கான்டினென்ட் பிகாஸ் இட் ஹேஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 2001 சென்சஸ் படி 122 மேஜர் லாங்குவேஜஸ் இந்தியாவில் இருக்குது. அடுத்து 1599 அதர் லாங்குவேஜஸும் இந்தியாவில் இருக்குது. அடுத்து கல்ச்சர் ரெஃபர்ஸ் டு சோஷியல் பிஹேவியர் அண்ட் ப்ராக்டிஸ் ஆஃப் அ பர்டிகுலர் சொசைட்டி. ஒரு சமூகத்தால் ஒரு தனியாக பர்டிகுலராக ஏதாவது ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதை வந்து கல்ச்சர்னு சொல்கிறோம். அதாவது வந்து ட்ரெஸ்ஸிங்ஸ் ஆகட்டும், குசைன் ஆகட்டும், வாட் எவர், அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருந்துச்சுன்னா தட் இஸ் கல்ச்சர். அண்ட் கிளாசிக்கல் அண்ட் ஃபோக் டான்சஸ் ஆஃப் இந்தியா எக்ஸிபிட் த ரிச் கல்ச்சரல் டைவர்சிட்டி இன் இந்தியா. ஸோ நம்ம வந்து மெயினாக ஒரு சில டான்ஸ் ஃபார்ம்ஸாக பார்க்குறோம். அது இல்லாமல் நிறைய ஃபோக் டான்சஸ் இருக்குது, கிளாசிக்கல் டான்சஸ் இருக்குது. தட் ஷோஸ் தி ரிச் கல்ச்சரல் டைவர்சிட்டி இன் இந்தியா. ஸோ அவ்வளோதாங்க, இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.